வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் ராஜரிகன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து நிலவாரை சூரணம். நிலவாரை சூரணம் வந்து கான்ஸ்டிபேஷன் உடையவர்களுக்காக சிறப்பாக செய்யப்பட்டது. இது வந்து நம்மளே ஓனாக செய்கிறதால அருமையாக வேலை செய்யும். இதை வந்து ஆஸ்துமா, வீசிங், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனை உடையவர்களும் சாப்பிட்லாம். இரவு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து சுடு தண்ணியில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா மலமிளக்கி நல்லா வேலை செய்யும். இது தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.